Hare Krishna. Audio video clear irukka? Hare Krishna. Clear irukku Mataji. Thank you Mataji. Hare Krishna. Hare Krishna. Iskconmangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வைப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு கிளாஸ் வந்து 14 சாப்டர் 14 படிக்க போறோம். மியூட் பண்ணிக்கோங்க. டே 14 படிக்கிறோம். இஸ்கான்மங்களூரில் இருக்கிற ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டேட்டி பிரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாந்தரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சாப்டர் 4 படிக்க போகிறோம், 14 படிக்க போகிறோம். அதனுடைய சாப்டர் 13ஓட ஒரு ரீகேப் கொடுத்துருந்தேன். நேற்றுக்கு என்ன படித்தோம்? டிட்டாச் ஃப்ரம் மாயா அண்ட் அட்டாச் டு டிவைன் அப்படிங்கிறது தான் நேத்தி பாயிண்ட். அதாவது சரீரத்தை ஞானிகள் சேத்திரம் என்றும் சொல்கிறார்கள். சரீரத்தை சேத்திரம் என்று எவன் அறிகிறானோ அவனை சேத்திரஞன் என்று சொல்கிறார்கள். சேத்திர ஞானம் இது ரெண்டும் கிடச்சதுன்னா அது பேர் ஞானம்னு பேர். பாடிங்கிறது சரீரம், அறிபவன்கிறது அப்சர்வர், சேத்திர ஞானத்தை புரிபவன் தான் ஞானம். பணிவுடன் ஞானத்தை வளர்த்து கொண்டு பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெறலாம் என்று தெரிந்து கொண்டோம். இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? சாப்டர் 14ங்கிறதுல பார்க்கலாம். இயற்கை 3 முறைகளில் தனது வேலையை நம் மூலமாக செய்ய வைக்கிறது. உண்மையில் எல்லா வேலைகளும் இயற்கையின் இந்த 3 குணங்களால் செய்யப்படுகின்றன. சரியான மற்றும் தவறான செயல்களுக்கு இடையே முடிவு செய்து தேர்வு செய்வதற்கான மனமும் சுதந்திரமும் நமக்கு வழங்கப்படுகிறது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணங்கள். ஒரு கெட்ட குணத்திலிருந்து நல்ல குணத்திற்கு மாறலாம். எப்படி மாறலாம்? கெட்ட குணத்திலிருந்து நல்ல குணத்துக்கு உண்மையான முயற்சி இருக்கணும், கடவுள் பக்தி இருக்கணும், மற்றும் அவருடைய கிருபியால் மாற்றிக்கொள்ளலாம். ஓகே, இதை ஒரே லைன்ல சொல்லணும்னா சாப்டர் 14 லிவ் அ லைஃப் ஸ்டைல் தட் மேட்சஸ் யுவர் விஷன். ஓகே, அதை எப்படி மாற்றிக்கலாம்? ஒரு தப்பு குணத்தில் இருக்கோம், ஒரு குணத்துலேருந்து ரஜ குணத்தில் இருக்கோம், நம்ம எப்படி சத்து குணத்துக்கு மாற்றலாம்? ஒரு கெட்ட குணத்துலேருந்து நல்ல குணத்துக்கு மாறணும்னா உண்மையான முயற்சி இருக்கணும், கடவுள் பக்தி இருக்கணும், அவருடைய கிருபை இருக்கணும். இது 3 இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் ஒரு கெட்ட குணத்துலேருந்து நல்ல குணத்துக்கு மாற்றிக்கலாம். அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்வரஜோ தமகுணம் எனப்படும் பௌதிக இயற்கையின் முக்குணங்களில் கட்டுப்பாட்டில் உள்ளன. இந்த குணங்கள் யாவை? இவை நம்மீது எவ்வாறு செயல்படுகின்றன? இவற்றை கடப்பது இங்கடம் மற்றும் தெய்வீக நிலை அடைந்தவனின் அறிகுறிகள் பகவான். இதெல்லாம் பற்றி பகவான் இந்த சாப்டர்ல விளக்குறார். அதாவது 3 குணங்கள் என்ன? சத்துவகுணம் முதல் குணம், பெஸ்ட் குணம் அதான். 2வது பெட்டர் குணம் வந்து ரஜோகுணம், வர்ஸ்ட் குணம்ங்கிறது சத்வரஜம், தமோ குணம் 3வது குணம். ஓகே, இந்த 3 அது தெரிஞ்சுட்டோம்னா இந்த சாப்டர் நமக்கு புரிஞ்சாது. குணத்திலேயே விபாக யோகா தான் இந்த சாப்டர். ஜட இயற்கையின் 3 குணங்கள். இதுல வந்து இந்த பிக்சர் போட்டிருக்கு இல்லையா? இந்த பிக்சர்ல என்ன இருக்குன்னாக்க, அதாவது இது we are all puppets. இந்த 3 குணங்களால் ஆட்டி படைக்கிறோங்கிறதுக்காக தான் அந்த ரோப்பை பிடிச்சி மேலே 3 பேர், இது சத்துவ குணத்துக்கு ஒரு ஒன்றும் ரஜோ குணத்துக்கு ஒரு 3 தலை போட்டு விட்டுருக்கோம் இல்லையா? 3 ஃபேஸ் போட்டிருக்கு. அது கையிலேருந்து இது இருக்கு, அது என்ன, இந்த கயிறை வச்சு இந்த பப்பெட்டை ஆட்டி படிக்கிற மாதிரி. நம்மளாம் பப்பெட்ஸ் கீழே. ஓகே, கீழே இருக்கோம் அங்கே. அதுக்காக தான் அதை போட்டிருக்கேன். குணங்களின் நிபந்தனை 1வதுலேருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும், 14வது ஸ்லோகத்திலேருந்து 18 வரைக்கும் குணாதிசயங்கள், செயல்களின் மற்றும் இறப்பு, இதெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்தது முறைகளை மாற்றுதல். எப்படி முறைகளை மாற்றலாம்? 19லேருந்து 27 வரைக்கும் சின்ன சாப்டர் தான் அது. சரி,
இந்த சாப்டர் இந்த பிக்சர்ல பக்கத்துல இருக்கிறதுல 9 முனிவர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த அந்த 9 முனிவர்கள் யார்? இந்த ஞானிகளுக்குரிய கணிப்பு என்ன சொல்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரியுது அதை பத்தி? தெரிஞ்சா சொல்லுங்க. தெரியலனாக்கா நம்ம சாப்டர்லயே நெக்ஸ்ட் இதுல ஸ்லைட்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓகே. 9 முனிவர்கள் வந்து கவி, ஹவி, அந்தரிக்ஷா, பிரபுத்தா, பிப்பலாயன, அவிர்ஹோத்ரா, திராவிடன்னு துருமிடா, காமாஷா, கரபஞ்சனா. இதெல்லாம் 9 முனிவர்கள். அவன் என்ன பண்றான்னா, கலியுகத்தில் கிருஷ்ணரின் நாமங்களை இடைவிடாமல் கீர்த்தனம் செய்யும் முழு முதற் கடவுளின் அவதாரத்தை புத்திசாலி நபர்கள் சங்கீர்த்தனம் செய்து வழிபடுவார்கள். அவரது மேனி கருமையாக இல்லாவிடினும் அவர் கிருஷ்ணரே. அவர் தமது சகாக்கள், சேவகர்கள், ஆயுதங்கள் மற்றும் ரகசிய துணைவர்களால் சூழப்பட்டவர்கள். கிருஷ்ணவர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சாங்கோ சுலட்சணமா தச்சு படிக்கிறீங்களா? இது கொஞ்சம் கிருஷ்ணவர்ணம் த்விஷா கிருஷ்ணம் கிருஷ்ணவர்ணம் त्वैक्ष्राक्ष्णं साङ्गोपाङ्गास्त्रपाशतं यङ्गैः सङ्कीर्तनप्रायर् यजन्ति सुमेधसः. சைத்தன்ய மகாபிரபுங்கிறது யார்? யாருக்காவது தெரியுமா? நம்ம சைத்தன்ய மகாபிரபுன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா? ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபுன்னு. யாரு? கலியுகத்துல ஞான சங்கீர்த்தனம் சொல்லி தந்தவர். வெரி குட். ஸ்ரீமத் பாகவதத்தில் 7வது காண்டத்தில் பிரகலாத் மகாராஜ் கலியுகத்தில் பரமாத்மாவின் உயர்ந்த தோற்றத்தில் மறைக்கப்பட்ட தன்மை சந்த கலோ அபவஸ்ரீ யுகோத ஓகே ஹிடன் நேச்சர் ஆஃப் த சுப்ரீம் லார்ட்ஸ் அப்பியரன்ஸ் இன் கலியுகா. கருட புராணத்தில் பரமாத்மா கூறுகிறார், அகம் பூர்ணோ பவிஷ்யாமி யுக சந்தியோ விசேஷத மாயாபுரே நவத்வீபே பவிஷ்யாமி சசி சூதக. கலியுகத்தில் முதல் பகுதியில் நான் பூரண ஆன்மீக உருவில் நவதீவுகளின் ஒன்றான மாயாப்பூரில் சச்சி மாதாவின் மகனாக தோன்றுவேன். அதே கருட புராணத்தில் இதுவும் கூறப்பட்டுள்ளது. கலே பிரதம சந்தியாயாம் லக்ஷ்மிகாந்தோ பவிஷ்யதி தாரு பிரம்ம சமீப சக சந்நியாசி கௌர விக்கிரக. கலியுகத்தின் துவக்கத்தில் முழு முதற் கடவுள் பொன்னிற மேனி உடையவராய் ஸ்ரீ லக்ஷ்மியின் கணவராக பகவான் ஜெகநாதர் வசிக்கும் இடத்தில் அருகில் வசிப்பார். இதன்படி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த போது அவருடைய நித்திய துணைவியான ஸ்ரீமதி லக்ஷ்மி பிரியாவை மணந்தார். பின் தனது 24வது வயதில் சந்நியாசம் மேற்கொண்டார். அதன் பிறகு அவர் பகவான் ஜெகநாதரின் புனித ஸ்தலமான ஜெகநாத் புரியில், அதாவது ஒரிசா மாநிலத்தில் வசித்தார். பகவான் ஜெகநாதர் தாரு பிரம்ம வடிவில் வீற்றிருக்கிறார் என்று புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. தாரு என்றால் மாம் என்று சம்ஸ்கிருதத்தில் அறியப்படுகிறது. மரம் போட்டிருக்கு, மரம் மாதாஜி. இந்த இஸ்கான் இது மறைக்கிறது எனக்கு. ஓகே, தாரு என்றால் மரம் என்று சம்ஸ்கிருதத்தில் அறியப்படுகிறது. நரசிம்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. என் படிங்க கமலாஜி. இது சத்திய தைத்திய குலாதி படிக்கிறீங்களா கமலாஜி? எஸ் மாதாஜி. சத்யே தைத்த குலாதிநாச சமயேதிம் ஹோத்வ மத்யக்ருதி த்ரேதாயம் தசு கந்தரம் பரிபவன் ராமேதி நாம கிருதி கோபாலன் பரிபாலயன் பிரஜு புரே பாரம் ஹரன் துவாபரே கௌரங்கः பிரிய கீர்த்தனः கலியுகே சைத்தன்ய நாம பிரபு. முழு முதல் கடவுள், அது இந்த ஸ்லோகம் படிச்சதுல அதுக்கு மீனிங்க. முழு முதல் கடவுள் சத்தியுகத்தில் பாதி மனிதன் பாதி சிங்க உருவில் அவதரித்தார். அப்போது தைத்தியர்களின் வெகுவாக பாதித்திருந்த பயங்கர நோயை குணப்படுத்தினார். திரேதா யுகத்தில் ஸ்ரீராமராக அவதரித்து 10 தலை ராவணனை வென்றார். துவாபர யுகத்தில் யார் பூமியின் பாரத்தை குறைத்து பிரஜபுரியில் உள்ள கோபாலர்களை காப்பாற்றினாரோ அவரே கலியுகத்தில் பகவான் ஸ்ரீ சைத்தன்யராக தோன்றி பொன்னிறம் மேனி உடையவராக பகவானின் புனித நாமங்களை துதிப்பதில் பேரின்பம் அடைவார். ஓகே. பத்ம புராணத்தில் பரமபுருஷர் பகவானே இவ்வாறு கூறுகிறார். கலே பிரதம
சந்தியாயாம் கௌரங்கோதம் மகி தலே பகீரதி ததே ரமி பவிஷ்யாமி சசி சூதக. கலியுகத்தின் முதல் பகுதியில் தங்கத் திருமேனி உடையவராய் கங்கை நதிக்கரையில் மிக அழகிய இடத்தில் நான் சச்சி தேவியின் மகனாக தோன்றுவேன் அப்படிங்கிறார். சரி, இந்த ஸ்லோகத்தை படிங்க. அதர்வண வேதத்தில் பரமபுருஷ பகவான் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்தை படிக்கிறீங்களா கமலாஜி? இதோதம் கிருதா சந்நியாசோ அவதரிஷ்யாமி சகுணோ சகுணோ निर्वेदा निष्कामो पुकीर्वाण स्थिर अतो लकानन्द्यः कलौ सतुः सहस्रतो परि पंज सहस्रपयन्त्रे गौरवर्णोतिर्गंगा सर्वलक्षणयुक्त ईश्वर प्रार्थितो निजरसस्वतो भक्तरूपो मिश्राख्यो विदिता योगश्याम. கலியுகத்தில் 4000 ஆண்டுகள் கடந்த பிறகும் 5000 ஆண்டுகள் கடந்து செல்வதற்கு முன்பும் நான் பூமியில் இறங்குவேன். கங்கைக்கரையில் பூமிக்கு வருவேன். நான் உயரமான மற்றும் புனிதமான பிராமண பக்தனாக இருப்பேன். உன்னதமான நபரின் அனைத்து சுப அறிகுறிகளையும் என்னிடம் இருக்கும். நான் துறவை வெளிப்படுத்துவேன். எனக்கு எல்லா சுப அறிகுறிகளும் இருக்கும். நான் பக்தி யோகம் செய்யும் பக்தனாக இருப்பேன். எனது சொந்த பக்தி சேவையின் ரசத்தை நான் சுவைப்பேன். நான் துறவை வெளிப்படுத்துவேன். 14.1 இப்ப சாப்டருக்கு வரலாம். சைத்தன்ய மகாபிரபுவை பத்தி படிச்சோம். இப்போ 14.1 ஸ்லோகம் படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா முனயः சர்வே யஜ்ஞாத்வா முயனः சர்வே பரம் சித்திம் யுதோ கதாः. ஸ்ரீ பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்ன சொல்றாரு இதுல? இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள ஞானம் இதுவரை விளக்கப்பட்ட ஞான முறைகளை விட மிக உயர்ந்ததாகும். இந்த அத்தியாயத்தை புரிந்து கொள்பவன் பக்குவ நிலை அடைவான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்குணங்கள் என்றால் என்ன? குணம்னா என்ன? கயிறு. குணம்னா கயிறு குணம். இது பச்சை, சிகப்பு, நீலம் அடிப்படை வர்ணங்களை போன்றது. அதாவது பிரைம் கலர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? பச்சை, சிகப்பு, நீலம். இந்த 3 கலர், இந்த பச்சையும் சிகப்பையும் சேர்த்தேன்னா ஒரு காம்பினேஷன் கிடைக்கும். பச்சையும் நீலத்தையும் சேர்த்தேன்னா ஒரு காம்பினேஷன் கிடைக்கும். கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணுறச்சே பார்த்தேன்னாக்கா கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி சிகப்பையும் நீலத்தையும் சேர்த்தேன்னா ஒரு கலர் வரும். அதே மாதிரி சிகப்பையும் அதை 3த்தையும் விதவிதமா காம்பினேஷன் போட்டேன்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு கலர்கள். அதே மாதிரிதான் நம்மளோட வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கும். ஆனா இந்த மெயினா இந்த 3 கலர் தான் பிரைம் கலர்ஸ். பச்சை, சிகப்பு, நீலம். அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கிறது. உடல், மனம், உணர்ச்சி இதுல மாத்தி நம்மள மாத்தி விட்டுடுறது. ஓகேயா? பிரைம் கலர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோ. சத்துவகுணத்துக்கு ரஜோகுணம், தமோகுணம், பச்சை, சிகப்பு, நீலம்ங்கிறது ஞாபகம். அந்த மாதிரி அது காம்பினேஷனை போட்டு வர மாதிரி நம்மளோட அப்பப்போ நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளை பாதிச்சுன்னு நம்ம மாத்திக்கிறோம். அந்த மாதிரி இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவன் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அறிய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்க மாட்டார் அல்லது பூமியின் அழிவின் போதும் அழிக்கப்பட மாட்டார். எப்போதும் பிறக்கிறது இறக்கிறதுங்கிற அந்த மாதிரி இருக்கிறவர் படைப்பின் போது பிறக்கவும் மாட்டார், இறக்கவும் மாட்டார். இந்த அறிவில் நிலைத்திருப்பவர். சரியா? குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவர் விதை கொடுக்கும் தந்தைங்கிறது தெரிஞ்சுக்கணும் இதுல. ஓகே. எஸ். நாம் உருவானோமோ அல்லது இறைவனால் படைக்கப்பட்டோமா? Did we evolve or created by Lord? அதுக்கா தெரியுமா? நம்ம படைக்கப்பட்டோமா இல்லைன்னா கடவுளால உருவாக்கப்பட்டோமா? என்ன எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு கடவுளால உருவாக்கப்பட்டோம். 14.5 படிங்க கமலேஷ். Yes, Mataji.
सत्त्वं रजस्तमस् इति गुणाः प्रकृति संभवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनाम् अव्ययम्. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாம் நான் உங்களுக்கு வேர்ட் பை வேர்டு முதல்ல மீனிங்கை சொல்லிடுறேன். சொன்னதில் இந்த ஸ்லோகம் அப்படியே மனப்பாடம் ஆயிடும் எல்லாருக்கும். சத்துவம் அப்படின்னா என்ன? சத்துவகுணம். ரஜஸ் ரஜோகுணம். தமனக தமோகுணம். இதி இவ்வாறு. குணா குணங்கள். பிரகிருதி ஜட இயற்கை. சம்பவா பிரகிருதினா ஜட இயற்கை. சம்பவா உண்டாக்கப்பட்ட. நிபத்னந்தி கட்டுப்பாட்டிற்கு உள்ளாக்குகின்றன. மகாபாகோ மகாபாகோன்னா பலம் பொருந்திய புஜங்களை உடையவனே. தேஜோ இந்த உடலில். தேகினம் உயிர்வாழி. அவ்வியம் நித்தியமான். ஜட இயற்கை சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். புரியுதா? அந்த இயற்கையோட இதுல வரும்போது அப்பப்போ அவன் குணத்தை மாத்திக்க முடியும். அவன் ஆனா கட்டுப்பட்டுன்னு தான் இருக்கான் அதுல அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்லுது. இது இன்னும் டீட்டெயில்டா சொல்றேன்னா ஒரு நிமிஷம் இருக்கும். ஜட இயற்கை சத்துவகுணம். இயற்கையின் பல்வேறு நிலைகளுக்கு ஏற்ப உயிர்வாழிகள் பல்வேறு விதமான உடல்களுடன் உள்ளனர். எனவே அத்தகைய இயற்கைக்கு ஏற்ப செயல்படுமாறு அவர்கள் தூண்டப்படுகிறார்கள். இதுவே பல்வேறு இன்ப துன்பங்களுக்கும் காரணம். அதுதான் காரணமே இல்லையா? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரே எல்லா உயிர் வாழிகளுக்கும் உண்மையான தந்தை என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. திவ்யமான உயிர் வாழி இந்த ஜட இயற்கை செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. இருப்பினும் அவன் ஜட உலகில் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதால் இயற்கையின் முக்குணங்களில் வசியத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறான். ஓகே. சத்துவகுணத்தில் ஒரு நபரின் குணங்கள் என்ன? வாட் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் அ பர்சன் இன் சத்துவகுணம் மோட் ஆஃப் குட்னஸ்ல? உங்களுக்கு தெரியும் இந்த பாயிண்ட்டுங்கள என்னென்ன பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லுங்க. ஈஸியா இருக்கிறத சொல்லுங்க. நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன் முன்னாடியே. அந்த பாயிண்ட்லாம் ஏதாவது சொல்லுங்க. காத்தால சீக்கிரம் எழுந்திருப்பா சத்துவகுணத்தில் இருக்கிறவெல்லாம். எழுந்துட்டு சாண்டிங் பண்ணுவா. பிரம்ம முகூர்த்த டயத்தில் சாண்டிங் பண்ணுவா. சாப்பாடு ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணுவா. சாப்பாடு சத்துவகுணத்து சாப்பாடு, சாத்விக் ஃபுட் தான் சாப்பிடுவா. அவெல்லாம் நைட்டு சீக்கிரமா தூங்கி போயிடுவா. அவள் எப்போதுமே யாராவது ஏதாவது பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் அட்டன் பண்ணி அதெல்லாம் கேட்டுருப்பா. எவ்வளோ இருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா? அவள் புஸ்தகங்கள்லாம் படிக்கிற புஸ்தகங்கள்லாமும் நல்ல பகவானை பற்றின புஸ்தகங்கள் தான் படிச்சுட்டு இருப்பா. இந்த மாதிரி பியூர் சத்துவகுணத்தில் இருப்பெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவா. ஓகே. எஸ் மாஸ் 14.6 படிங்க. எஸ் மாதாஜி. தத்ர சத்தம் நிர்மலத்வாத் பிரகாஷகம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. ஒளிரும் மேலும் இருப்பதோ ஒளிரும் மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பெருவி இருக்கிறார்கள். நான் தான் கிரேட்னு நினைச்சுக்கிறேன். அவள்லாம் மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு மறுபடியும் ரீபர்த்தி இருக்கு அவளுக்கெல்லாம். ஒரு உயிர் வாழி சத்துவகுணத்தில் நிலையும் வரும்போது அவர் மற்றவர்களை விட அறிவில் முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் தன்னை கருதும் நிலைக்கு வருகிறான். ஜட இயற்கையின் சத்துவகுணத்தினால் பந்தப்படுத்துகின்றது. இதனால் சத்துவகுணத்தில் செயலாற்றுவதில் கவரப்படுகின்றனர். இயற்கையின் குணங்களில் ஏதேனும் ஒரு உடலை எடுத்தாக வேண்டும். இவ்வாறாக ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவதற்கோ முக்தி பெறுவதற்கோ வாய்ப்பு இல்லாமல் ஆகிவிடுகின்றன. பிறப்பு இறப்பு என்னும் அதே சௌகரியத்தில் மீண்டும் மீண்டும் பிடிக்கப்படுகிறான். ஓகேயா?
எஸ். ரஜோகுணத்தில் உள்ள ஒரு நபரின் குணங்கள் என்ன? யாருக்காவது தெரியுமா இது? ரஜோகுணம் நடுவுல இருக்கு. சத்துவகுணத்துக்கு அடுத்தது ரஜோகுணம். ரஜோகுணத்துல இருக்கவங்கலாம் என்ன பண்ணுவா? முதல்து வந்து பெஸ்ட் சத்துவகுணத்துல இருந்தாங்க. 2வது இருக்கிறது பெட்டர்ன்னு சொல்லியிருக்கு ரஜோகுணத்துல. ரஜோகுணத்துல இருக்கவங்கலாம் அவள யோகா பண்ணி, எக்ஸர்சைஸ் பண்ணி, அவளை பத்தி தான் கவலைப்பட்டு தே வாண்ட் டு கீப் தெம் ஃபிட். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுக்கு தன்னை ஃபிட் பண்ணிக்கிறதுக்காக வச்சுப்பா. அவ வந்து இந்த பக்கமும் இப்படியும் போவா. தே கேன் கோ எதர் திஸ் வே ஆர் தட் வே. 2 பக்கமும் போக முடியும் அவளால. யாராவது இன்னும் தெரியும் ரஜோகுணத்துக்காரெல்லாம்? அவள்லாம் எப்படிப்பட்ட ஃபுட்டு சாப்பிடுவா? ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிடுவா. நம்ம காரசாரமா சாப்பிடுறோம்ல மாதாஜி, அதே மாதிரி தானே மாதாஜி? ஆமா, ஸ்பைசி ஃபுட்டு, ஆமா. டேஸ்ட் ஃபுட்டு. காரசாரமா சாப்பிடுவா. இன்னும் அவள்லாம் வந்து வேற என்ன அவள ரஜோகுணத்துக்காரெல்லாம் என்ன பண்ணுவா வேற? அவ வந்து அவ எழுந்துக்கிற டைம், தூங்குற டைம்லாம் சத்துவகுணத்தை விட கொஞ்சம் இது 8 மணிக்கு 9 மணிக்கு சத்துவகுணத்துல எடுத்தீங்கன்னா, இவ 10, 11 மணிக்கெல்லாம் தூங்குவா. லேட்டா தான் தூங்குவா. 11 மணிக்கு தூங்கிடுவா. அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி சாப்பாடு, தூங்குறது, காத்தால எழுந்துக்கிறது. காத்தால எழுந்துக்கிறதுல இப்போ சத்துவகுணத்துக்காரெல்லாம் ஏர்லி மார்னிங் எழுந்துடுவா. இவெல்லாம் கொஞ்சம் லேட்டா 8 மணி வாக்கில் எழுந்துப்பா. ரஜோகுணத்துல இருக்கவெல்லாம். தமோ குணம் என்னோட தமோ குணம் மாதாஜி, ஆ அந்த ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கிறது, யாருக்காவது இதுன்னா ரொம்ப உடைஞ்சு போறது, அந்த மாதிரி இருக்கிறதுலாம் கூட ரஜோகுணம் தானே மாதாஜி? ஆமா, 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 ஆமா. சத்துவ குணத்துல அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? இருக்க மாதிரி சத்துவகுணம்ங்கிறது அட்டாச்மெண்ட். ஆமா. அவங்க வந்து சத்துவகுணத்துல நல்ல பியூர் சத்துவகுணத்துக்கு போயாச்சுனாக்க தே லீவ் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். தாமரை இலை நீர் போல வாழ கற்றுக்கணும்னு அதுதான் சொல்றது. அந்த மாதிரி தான் அவங்க எல்லாம் இருப்பாங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஆசைங்கிறது இதுல ஃபேமிலி அந்த இதுல ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க. இப்போ அதுக்கு அது சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்குலாம் ஆசை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு அப்படி சொல்ல மாட்டேன். பியூர் டிவோட்டி தான் கம்ப்ளீட்டா டிட்டாச்சாக இருப்பாங்க. இவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். ஆனா அவ வந்து எல்லாத்தையும் ஒரு மேலோட்டமா பார்த்துட்டு போயிடுவாங்க. அது தாமரையில் நீர் போல தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவங்க. ஓவரா ஓகே. ஒருத்தட்டு அதாவது ஓவரா ஒருத்தட்டு அஃபெக்ஷன் எதுக்கு அப்படி இருக்கணும்னு சொல்றோம்னா, இந்த மாதிரி ஓவரா அஃபெக்ஷன் ஒரு இடத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அத அந்த அது வச்சாச்சுனாக்கா அவங்க வந்து நம்ம எதிர்பார்க்கறதுக்கு நமக்கு பதிலா நமக்கு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கலன்னா நமக்கு ஐயோ! இவ்வளோ ஆசையா நம்ம பண்ணினோமே! நம்மள ஏமாத்திட்டு போயிடுச்சு பத்தியா? அப்படின்ட்டு வருத்தப்பட்டுன்னு நம்ம தான் உடம்ப கெடுத்துப்போம். நம்ம உடல் கெட்டு போயிடும். நமக்கு எல்லா காரியங்களும் நம்ம மாத்திடுவோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம டியூட்டி இப்போ குழந்தைகள்லாம் இருக்குனாக்கா வீட்ல, நம்ம குழந்தைகள்லேருந்து நம்ம தான் பெற்றிருக்கோம். நம்ம வளர்க்காம யார் வளர்ப்பா? நம்மளோட டியூட்டி நம்ம பெற்றதுனால நம்ம வளர்க்க வேண்டிய டியூட்டி. அவாள்ட்டேருந்து நம்ம பிரதி உபகாரமா ரொம்ப எதையுமே எதிர்பார்த்துன்னு செய்யக்கூடாது. அவ நம்மள பின்னாடி வயசான காலத்துல காப்பாத்துவா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. அது வேண்டவே வேண்டாம். நம்ம கிட்டக்க இருக்கிறதுல நம்ம குழந்தைகள நம்ம பெத்தாச்சு நம்ம வளர்க்கணும். அப்படின்ற மனசுல நம்ம வச்சிருந்தோம்னா, நம்ம நிம்மதியா இருக்கலாம். நம்ம ஆனா அதுக்காக எல்லா காசு பணத்தெல்லாம் வாரி எறிச்சுப்புட்டு, நம்ம கிட்ட கையில காசு இல்ல. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தான் நம்ம அட்டாச்மெண்ட் இருந்தா கூட எத்தனை தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நம்ம இருந்தா கூட, பணம் இல்லாத ஒண்ணும் பண்ண முடியல நம்மள. அதனால நமக்குன்னு பணத்த நம்ம ஜாக்கிரதையா வச்சுட்டு, குழந்தைகளுக்கு வேண்டியது செலவழிச்சுப்புட்டு, நம்மளோடத வச்சுட்டு நம்ம லைஃப் பீஸ்ஃபுல்லா நம்ம லீட் பண்ணணுங்கிறத அதுதான் என்னோட இது அட்வைஸ் எல்லாருக்குமே. எல்லாத்தையும் வாரி இறைச்சிட்டு, அப்புறம் அந்த குழந்தைய காப்பாத்துவோம்ன்னு சொல்லிட்டு வீட்டையும் குழந்தை சில பேர் எழுதி குடுத்துடுறாங்க. கையில காசையும் குழந்தைகள்ட்ட குடுத்துடுறாங்க. அதுக்கு கல்யாணம் பண்ணின உடனே, அப்புறம் அந்த வீட்ல போய் உட்காந்தாக்க அந்த மருமக என்ன சொல்றாளோ அத கேட்டுட்டு அவங்களுக்கு ரூ. 1 கஞ்சி கூட கிடைக்காது. கையில இருக்க பணத்த இருந்தா தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு ரூ. 1 கஞ்சி கூட கிடைக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நமக்குன்னு ஒரு பணத்த நம்ம சேஃபா வச்சுக்கணும். அதுதான் என்னோட அட்வைஸ். ம். மாதாஜி, ம். சத்துவ குணத்துல வந்து அவங்க வந்து துறவறம் மாதிரி புரிந்து போயிடுவாங்க இல்லைங்களா மாதாஜி? சத்துவ குணத்துல இருக்கவங்க பியூர் சத்துவத்துல போயிட்டாங்கன்னா கண்டிப்பா துறவரத்துக்கு போயிடுவாங்க. விடுவாங்க. அதனால அவங்களுக்கு ஃபேமிலி பத்தி வந்து அட்டாச்மெண்ட் இருக்காதுல்ல மாதாஜி இருக்கு. ஆப்வியஸா. கண்டிப்பா இருக்கு. ரஜோ குணத்துல உள்ளே இருக்கோம்ல நம்ம. நம்ம ஃபேமிலி கூடயே இருக்கிறோம்ல மாதாஜி. அப்போ ஆமா. வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது சஃபரிங்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா வருத்தப்பட தோணுது இல்ல. நம்ம தள்ளி போயிட்டோம்னா, சத்துவ குணம் மாதிரி பிரிஞ்சு போயிட்டோம்னா, அது போக முடியாது நம்மளால. கிரகஸ்தர்களுக்கு சத்துவ குணத்துல பியூர் சத்துவத்துல நம்மளால பிரிஞ்சு எப்படி போறது? அது போறவங்களும் இருக்காங்க. இருக்காங்க. 100ல ஒரு பேர் 100க்கு ஒருத்தர் 2 பேர் அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடுறாங்க. அது அப்படி போக மாட்டோமே நம்ம கிரகஸ்தர்கள். நம்ம ஐயோ! குழந்தைகள என்ன பண்றது? யாரு காப்பாத்து? அப்புறமா அங்க போய் உட்கார்ந்துட்டு நீங்க சாதுவா இருக்கிறது சத்துவகுணத்துல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் படிச்சோம்?
அந்த மாதா பிறந்தாரு பரத் மகாராஜ், அந்த மாதிரி அப்படி பண்ணக்கூடாது. போய் ஐயோ அந்த மாதிரி யாரு காப்பாற்றணும், மறுபடியும் மெட்டீரியல் ஒர்க்கு திரும்பி வரக்கூடாது. ஒன்ஸ் அந்த மாதிரி மேல் இதுக்கு போயாச்சுனாக்க அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டானாக்க அதுக்கு அப்புறம் யூஸ் இல்லை. அதனால போறதையே நல்ல யோஜனை டிட்டர்மின்டா பண்ணினாக்க விசேஷம். ஓகே மாதாஜி. 14.7 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Rajoragatmakam viddhi trishna sanga samudbhavam tannibadnati kaunteya karma sangena dehinam. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது? 14.7 ரஜோகுணத்தை பத்தி சொல்றது. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிழைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ள கவர்ச்சியில் ரஜோகுணத்தின் தன்மை வெளிப்படுகிறது. ரஜோகுணம் எப்படி தெரியும்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதுல தெரியுது. ஜட உலகம் முழுவதும் ஏறக்குரிய ரஜோகுணத்தில் தான் இருக்கிறது. அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த கவர்ச்சியில தான் இந்த உலகமே 90% அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே ரஜோகுணத்தில் தான் இருக்கிறது. ஜட உலகம் முழுவதும் ஏறக்குரிய ரஜோகுணத்தில் தான் இருக்கு. மெஜாரிட்டி ரஜோகுணத்தில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதனால தான் இந்த லஸ்ட் கிரீட் ஆங்கர்லாம் வரதுக்கு காரணம் என்ன? லஸ்ட் வரத்துக்கெல்லாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற கவர்ச்சினால லஸ்ட். அதனால தான் காமம் அது காமம் நிறைவேறலைனாக்கா கோபமா மாறுறது. கோபம் கோபம் ஜாஸ்தியா போயிருந்துச்சு. அது இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? கிரீடினஸ், பேராசை. எல்லா இதையும் அமூர்ல இல்லாத அத்தனை இதையும் பொண்களையும் கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல. ஆனாலும் இல்லிசிட் செக்ஸ் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லையா? இதெல்லாம் ரஜோகுணத்துக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நல்ல ஒர்ஸ்டா பண்றவங்க தமோ குணத்துல, அது வேற விஷயம். அவங்களுக்கு நினைவு இல்லாதையே பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க குடி போதையில இருந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ரஜோகுணம் ஆல்சோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்க வேண்டியது. தமோ குணத்தில் அறியாமையின் முறையில் ஒருவரின் குணங்கள் என்ன? தமோ குணம் அறியாமை. வாட் ஆர் த குவாலிட்டிஸ் ஆஃப் எ பர்சன் இன் தமோ குணத்தில் எதிர்த்து இங்கே இருக்கு. ஆஃப் எ பர்சன் இன் ரஜோகுணா மோட் ஆஃப் பேஷன். இங்கே தமோ குணம் இருக்கு. ஓகே, சாரி, இது தப்பா இருக்குது. ஓகே, இது இங்கிலீஷ் படிக்காதுங்க, தமிழ். சொல்ல முடியுமா? எதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. தமோ குணம் இல்லைன்னா ரஜகுணத்துக்கு. தமோ குணம் ரொம்ப லேட்டா எழும்புவாங்க மாதாஜி. 10 மணிக்கு மேல. கரெக்ட். உங்களோட சாப்பாடும் ரொம்ப நான்வெஜ் அந்த மாதிரி இருக்கும். ஆமா. தொடக்கூடாத ஐட்டங்கள, அழுகி போன ஐட்டங்கள், ஃபங்கஸ் இந்த மாதிரிலாம் வந்த ஐட்டங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் லேட்டாக நைட்டு பார்ட்டியில் போய் அட்டென்ட் பண்ணுவாங்க. அவங்க கேட்குற மியூசிக் எல்லாமே கர்நாடிக் மியூசிக்கும் இருக்காது, பாப் மியூசிக்கும் இருக்காது. அது மாதிரி ஒரே கத்தலாக கத்திட்டு இருக்கும். அந்த மாதிரி மியூசிக் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க இந்த உலகத்துலேயே அந்த தன்னை மறந்துட்டு அன்கான்சியஸ் சிஸ்டம் தான் ஆல்மோஸ்ட். அவங்க என்ன நடக்குது ஏத்தாப்புல போய் நின்னீங்கன்னா கூட யாருன்னு கேட்குற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா குடி போதை அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க. 14.8 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Tamasta Anyanajam Vitti Mohanam Sarvadehinam Pramadalasya Nidrabis Tannibadnati Bharata. பரதனின் வழி தோன்றலே, அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்குட்பட்டு பிறவி இருக்கிறார்கள். அவள்லாம் இந்த மாதிரி குணத்திலாம் இருக்கிறவா நிச்சயமா அவளுக்கு மறுபிறவிங்கிறது உண்டு. உடலினுடைய ஆத்மாவின் மிகவும் விசித்திரமான தன்மை இந்த தமோகுணம் சத்துவகுணத்திற்கு நேர் எதிரானது. இந்த சத்துவகுணத்தில் அறிவை விருத்தி செய்வதால் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும். தமோ குணம் நேர்மாறானது. தமோ குணத்தில் இருக்கும் மனிதனோ 10-11 மணி நேரம் உறங்குகிறான். போதைப் பொருள்களிலும் உறக்கத்திலும் அடிமையுற்றவனாக இருக்கிறான். ஓகே, 14.9 படிக்கும். Yes, Mataji. Satya
त्वं सुखे सञ्जयति रजः कर्माणि भारत ज्ञानम् आवृत्य तु तमः प्रमादे सञ्जयत्युत. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியகார்த்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. ஒரு தத்துவ வியாதி, விஞ்ஞானி அல்லது ஆசிரியர் எவ்வாறு குறிப்பிட்ட அறிவுத்துறையில் ஈடுபட்டு அந்த வழியில் திருப்தி பெற முடியுமோ அதுபோல சத்துவகுணத்தில் இருப்பவன் தனது செயலால் அல்லது அறிவு ஆராய்ச்சியினால் திருப்தி அடைகிறான். ரஜோகுணத்தில் இருக்கும் மனிதன் பல நோக்கு செயல்களில் ஈடுபடுகிறான். அவன் தன்னால் முடிந்தவரை பணத்தை சேகரித்து நல்ல காரியங்களுக்காக செலவிடுகின்றான். மருத்துவமனைகளை திறப்பது, தர்ம ஸ்தாபனங்களுக்கு நன்கொடை கொடுப்பது முதலிய செயல்களில் ஈடுபடுகிறான். இவை ரஜோகுணத்தின் அறிகுறிகள். தமோ குணம் அறிவை மறைத்து விடுகிறது. தமோ குணம் நன்மை பயப்பது இல்லை. தமோ குணத்துல தயவு செய்து யாரும் போயிடாதீங்க. போயிட்டீங்கன்னா நம்மளால மீண்டு வர முடியாது இந்த இதுல. அப்புறம் ரொம்ப அந்த ரொம்ப ஓவரா தமோ குணத்துல இருக்கவங்கெல்லாம் அடுத்த பிரிவி கீழ்பிரிவி தான், மனுஷ பிரிவியா இருக்காது, இன்னும் கீழ்த்தனமான பிரிவிகளா மிருகங்கள்ல தான் போய் பார்ப்போம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ரஜோகுணத்தோடு இருந்தால் ஓரளவுக்கு மறுபிரிவி இங்கே இந்த மனுஷனாவே பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அட்லீஸ்ட் சத்துவகுணத்தில் இருக்கிறது பெஸ்ட் என்ன இருந்தாலும். பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருந்து கொண்டே இருக்கிறது. ரஜோகுணம் முக்கியத்துவம் பெறும்போது சத்துவகுணம் தமோகுணம் தோற்கடிக்கிறது இல்லையா? ஏதாவது ஒண்ணுதான் அதாவது அந்த 3 கலர்ஸ் சொன்னேன், ஞாபகம் வச்சுக்கோ. ஏதாவது ஒரு கலர் ரெட் கலர் அப்படின்னா அது ரெட்டு தான் இருக்கும். ப்ளூனா ப்ளூ, இல்லைன்னா இன்னொன்று கிரீன். தனித்தனியா பார்த்தீங்கன்னா அது சொல்றேன். அது ஏதாவது ஒன்று வசதியா போச்சுன்னா மற்ற குணங்கள் ரெண்டும் கம்மியா போயிடுது. சத்துவகுணம் முக்கியத்துவம் பெறும்போது ரஜோகுணம் தமோகுணம் தோற்கடிக்கப்படுது. தமோகுணம் ஆதிக்கம் செலுத்தும் போது ரஜோகுணமும் சத்துவகுணம் தோற்கப்படுது. இந்த போட்டி எப்போதும் தொடர்கிறது. உண்மையான அறிவு முடிவன் இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற வேண்டும். இந்த 3 குணங்களையும் தாண்டி இன்னும் மேலே போகணும். பியோர் டிவோடி இதுவா போகணும். பியோர் சத்துவ குணத்துக்கு பயிற்சியின் மூலம் ஒரு குணத்தை தோற்கடிக்க முடியும். ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவ குணத்தால் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவ குணத்தை தாண்டி அந்த சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். இந்த இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தளம் வாசுதேவ தளம் என்று அறியப்படும். அதுக்கு பேர் என்ன? வாசுதேவ தளம் என்று பேர். ஓகேயா? அது தெரிஞ்சுக்க. சத்துவ குணத்தையும் தாண்டி பியூர் சத்துவ குணம், அந்த தளத்துக்கு பேரு வாசுதேவ தளம்னு பேரு. அது இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தளம் பேரு. அதாவது மனம், நம்ம மனசு இப்படி எழுக்குது. நீ தமசுல இரு, நீ ரஜோஸ்ல இரு, நீ சத்துவத்துல இருந்து இழுக்கிறது. எதுல நம்ம வேகமா நம்ம இழுத்து கொண்டு வரோமோ அந்த குணத்துக்கு நம்ம போயிடும். அதுக்கு தான் இந்த படம் போட்டிருக்கு. இது ஐ திங்க் இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். மனசை நம்ம அலைப்பாய் விடாத கரெக்டா கண்ட்ரோல்டா நம்ம வச்சுட்டோம்னாக்க நம்ம கிட்ட இருக்கிற புத்தியை வச்சு நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறோம். புத்தியை நம்ம சரி கொஞ்சம் தளர விட்டோம்னா ரஜ குணத்துல, கம்ப்ளீட்டா தளர விட்டோம்னா தமோ குணம். தட்ஸ் ஆல். ஓகேயா? உடலின் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்படுத்தப்பட்டு இருக்கும்போது ஒருவர் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகள் அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. ஓகே, அவன் சத்துவகுணத்தில் இருக்கிறவனுடைய கண்களை பார்த்தீங்கன்னா கண்கள் பிரைட்டா இருக்கும். 2 காதுகள் எப்போதுமே நல்ல காரியங்கள் நல்லதுதான் கேட்டு இருக்கும். நாசி துவாரங்கள் எண்ணத்தை முகம் பகவானுக்கு பண்ற பிரசாதத்தை தான் அது முகர முடியும். நல்ல மலர்கள், வாசனை உள்ள மலர்கள் பகவானுக்கு அர்ச்சித்தது தான் அந்த அதெல்லாம் தான் அது பண்ண முடியும். என்ன மூக்கு, வாய் பேசுறதும் நல்லதுதான் பேசும். பகவத்கீதை, பாகவதம் இதை பத்தி பேச்சு தான் அவளுக்கு இருக்கும். பிறப்பு உறுப்புகள் கண்ட்ரோல்டா இல்லிசிட் செக்ஸ் இல்லாமல் நல்லபடியாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாத்திரம்தான் வச்சுப்பா. புதம், நீங்க சாப்பாட்டை வச்சு ஆசன வாயு அது வெளியேற்றும். வேண்டாததுல கழிவெல்லாம் வெளியேற்றும். அது மாதிரி 9 கதவும் சத்துவகுணத்துக்கு அறிகுறியாக வச்சுன்னு சொல்லியிருக்கீங்க.
உடலின் அனைத்து வாயில்களும் அறிவால் ஒளிரும் போது நற்குணத்தின் வெளிப்படை அனுபவிக்க முடியும். அதை பார்த்தேன்னாலே அந்த பர்சனை பார்த்தேலே ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்போடு இருக்கான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? எப்படி அவளுக்கு அந்த பாசிட்டிவ் வைப் வருது? அவள் சத்துவகுணத்தில் இருக்கிறதான் அது ஃபேஸ் இஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த மைண்ட். நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கோமோ அதனோட இது அவங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். சில பேரை பார்த்தா மூஞ்சி குளோரமாக இருக்கும், எப்போ பார்த்து வர இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனசு சரி இது இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது நம்ம இல்லையா? சத்துவகுணத்தில் எல்லாமே சந்தோஷமா நம்மளாவே தான் பண்ணிக்கணும். இதுக்கு காரணம் யாரு? நம்ம மனசு அலைப்பாய விடாம கண்ட்ரோல் பண்ணினோம்னாக்க நமக்கு பண்ண முடியும். உடலின் 9 கதவுகளும் பிரகாசிக்கும் போது ஒருவன் சத்துவ குணத்தை வளர்த்துள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியின் அறிவுகள் ஒவ்வொரு கதவிலும் வளர்கிறது. உள்ளும் புறமும் தூய்மையானவனாகிறான். இதுவே சத்துவ குணத்தின் நிலை. உள்ளும் புறமும்னா என்ன? உள்ளுக்குள்ள ஆன்மீகத்தில் அவன் முன்னேறின்றான். புறத்துல தான் எல்லாருக்குமே புறத்துல கிளென்லினஸ் அவசியம். தூய்மையாகிறான். சௌச்சம் அப்படின்னு சான்ஸ்கிரிட் வேர்டு. அகத்திலையும் தூய்மையா இருக்கணும், புறத்திலையும் தூய்மையா இருக்கணும். புறத்துல தூய்மையா இருக்குது அன்னன்னைக்கு குளிச்சாலே போகிறோம் புறத்துக்கு. குளிச்சுட்டு நல்ல துவைத்த துணிகளை நல்ல நீட்டான துணிகளை போட்டுக்கிறதாலே புற தூய்மை. அக தூய்மை மனசுக்குள்ள கெட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது. எப்போதுமே பகவானோட நாமத்தை நினைச்சுக்கணும். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. முக்கியமா இந்த காலத்துல கலியுகத்துல மற்றவங்களை எல்லாம் அவங்க எப்படி அவங்க வசந்து போகலாம், அவங்களை எப்படியாவது டவுன் பண்ணணும் அப்படிதான் நம்ம திங்க் பண்ணி பாதி பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம அது எல்லாரும் யாரும் அவங்க வசந்தா அவங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வராங்க. அவங்கள பத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளை பத்தி தான் நம்ம சத்துவ குணத்தில் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கணும். ஓகே. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும் போது பெரும் பற்று, கட்டுப்படுத்தா இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவர்களின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ரஜகுணத்துல இதெல்லாம் இருக்கு படிச்சிருக்கோம். குருவின் மைந்தனே, தமோ குணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுது. தமோ குணத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கு. ஸோ வேர் வில் த பீப்புள் இன் தீஸ் மோட்ஸ், இந்த முறையில் உள்ளவர்கள் இறந்த பிறகு எங்கு செல்வார்கள்? கோ ஆஃப்டர் தே டை. சத்துவ குணத்தில் இருக்கிறவங்களாம் எங்க போவாங்க ஆஃப்டர் டெத்? சொர்க்கலோகம் மாதாஜி. கிருஷ்ணர் பாதத்தை அடைஞ்சிருவாங்க. ஓகே. ரஜஸ்ல இருக்கிறவங்களாம் ரஜோகுணத்துல மறுபிறப்பி இருப்பாங்க. தேவலோகத்துக்கு போவாங்க, மறுபிறப்பி உண்டு. தமஸ் குணத்துல இருக்கவங்களாம் கீழ்லோகத்துக்கு போவாங்க. கீழ்லோகத்துக்கு போவாங்க. ஓகே. சத்துவ குணத்தில் ஒருவர் மரணப்படும் பொழுது, மரணம் ஏற்படும் போது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறார். ரஜோகுணத்தில் இருக்கும் போது ஒருவர் பல நோக்கு செயல்களால் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கிறார். தமோ குணத்தில் இருக்கும் போது அவன் மிருக இடத்தில் பிறவி எடுக்கிறான். ஓகே. தமோ குணத்தில் லோயர் பிளானட்ஸ்க்கு போயிடுவோம். லோயர் பிளானட்ஸ்க்கு போவோம். ரெண்டாவது மிருகத்துக்கு தான் மிருகமாக பழக்கத்துக்கு இருக்கு. அப்புறம் 14.16 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलं. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தரத்திலும் விளைவுகின்றன. துக்கத்துல முடியுறது ரஜோகுணம், அறிவற்ற தரத்துல போறது தமோகுணம். ஓகேயா? சத்துவகுணத்தில் செய்யப்படும் புண்ணிய செயல்கள் தூய்மையை விளைவிக்கிறது. எனவே மாயையிலிருந்து விடுபட்டு சாதுக்கள் மகிழ்ச்சியில் நிலை பெறுகிறார்கள். ரஜோகுணத்தில் செயல்கள் துன்பமே உருவானவை. கட்டடம் கட்ட வேலை செய்யும் மனிதர்கள் உடலால் மிகவும் பாடுபட வேண்டும், துயரங்கள் இருக்கிறது. ஆனால் தமோகுணத்தை பொறுத்தவரை அதில் செயலாற்றுபவரிடம் அறிவு என்பதே இல்லை. தமோகுணத்தில் இருக்கிறவனை அவனை ஒரு மனுஷனாவே சேர்த்துக்க கூடாது. அந்த மாதிரி செய்தியும் போட்டிருக்கு. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. ரஜோகுணத்தில் இருந்து பேராசை விருத்தியாகிறது. ரஜோகுணம் எப்போதுமே பேராசை. அவ பப்ளிசிட்டி எதிர்பார்ப்பா. தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகிறது. எஸ் 18 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா
मध्यं तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ता अधो गच्छन्ति तामसाः. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கிறார்கள். ஓகே, இந்த ஸ்லோகத்தில் இயற்கையின் முக்குணங்களில் செயல்படுவதால் வரும் விளைவுகள் மிக தெளிவாக கொடுக்கப்படுது. ஊர்த்துவம் கச்சந்தி சத்வ ஸ்தா சாமத்திய திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குணவிருத்தி ஸ்தா அதோ கச்சந்தி தாம்சா. ரஜோகுணம் முதல்ல வந்து சத்துவம், அடுத்தது ரஜம், அடுத்தது தாம் அப்படின்னு தாமஸ் தமக. ஸோ ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.20-17 இருக்கு. நிருதேகம் ஆத்தியம் சுலபம் சுதுர்லபம் பிளவம் சுகல்பம் குரு கர்ணதாரம் மயானு குவேன நபஸ்வதேரித்தம் புமான் பவாப்திம் ந தரேத் ச ஆத்மகா. ஆத்மகா வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்படுகிறது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவி மாலுமியாகும். மனித உடல்ல ஆன்மீக குரு வச்சிருக்கோம் இல்லையா, அவர் தான் மாலுமி. முழு முதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமாக காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இந்த இவ்வெல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆத்மாவை கொல்பவனாக கருதப்படுகிறான். ஓகேயா? ஸோ மாலுமியா இருக்கிறது யாரு? ஆன்மீக குரு தான் மாலுமியா இருக்கார். காற்று வந்து அந்த உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமாக. ஸோ இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், இதை தெரிஞ்சு வச்சுக்கும் போது. ஸோ அவர் யூனிவர்ஸ் படம் அப்பர் பிளானட், ஹையர் பிளானட்ஸ், மிடில் பிளானட், லோயர் பிளானட்டுக்கு படம் போட்டிருக்கு. ஸோ இந்த முறைகளே கேன் ஐ ட்ரான்ஸ்ஃபர் தீஸ் மோட்ஸ்? நாம் வந்து நான் மாற்றி மாற்றி என்னால் வர முடியுமா அப்படின்னு கேட்குறேன். நான் ரஜகுணத்தில் இருக்கேன், நான் சத்துவகுணத்துக்கு வர முடியுமா? வர முடியுமா, வர முடியாதா? முடியும். எப்படி வர முடியும்? பழக்க வழக்கத்தை மாத்திக்கணும். 3 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். 3 பாயிண்ட்ல உண்மையான முயற்சி இருக்கணும், கிருஷ்ண சிந்தனை இருக்கணும், பகவானோட சிந்தனை இருக்கணும், முயற்சி கண்டிப்பா விடாமுயற்சி இருக்கணும். கண்டிப்பா அந்த விடாமுயற்சியில நம்மளால முன்னுக்கு வர முடியும். 2வது பகவானுடைய கிருபை இருக்கணும். அவர் கிருபை இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே நடக்கும். ஓகே, செயல்கள் எல்லாவற்றிற்கும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் போது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இதுக்கெல்லாம் இந்த பிக்சர் பக்கத்துல போட்டுருக்கு இல்லையா, இந்த 3 குணங்கள் சத்துவகுணம், ரஜகுணம், தமோ குணம். நம்ம எல்லாம் கீழே நிக்கிறோம். அந்த இங்க நிக்கிறாளே அவ தான் நம்ம பப்பேட் மாதிரி இதுங்கிறா. ஆனா இதெல்லாத்தையும் இந்த 3 குணங்களுக்கும் மேல ஒருத்தர் இருக்கார். ஆன்மீக இயற்கையை உன்னால அறிய முடியும். கிருஷ்ண பகவான் மேல படம் போட்டிருக்கு. அவர் தான் சுப்ரீம் காடுங்கிறது. இதை 3த்தையும் போய் நீ பியூர் டிவோட்டியா பியூர் சத்துவகுணத்துக்கு வரும்போது உங்களால கிருஷ்ணரை அறிய முடியும் கம்ப்ளீட்டா. ஸோ உடலை அடைவதால் ஒருவன் இந்த முக்குணங்களில் நின்று உயர்வு பெறும்போது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றில் நின்றும் இவைகளின் துன்பங்களில் நின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இந்த மாதிரி இந்த லைஃப்லயும் கூட நம்ம இப்படியே மெட்டீரியல் வேலையில் பிறந்திருக்கோம், இருந்தாலும் இதுலயும் நம்ம அனுபவித்து இன்பத்தை அனுபவிக்க முடியும். எப்படி? அந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம உயர்வு பெறந்தா தான் நம்ம அந்த அனுபவிக்க முடியும். எந்த அறிகுறிகளால் அந்த அறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டவராக அறியப்பட by what symptoms is one known to be transcendental to these modes? இதுக்கு மேலே அப்பாற்பட்டவராக எப்படி கருதப்படுகிறார்? இப்ப படிச்சோம் இல்லையா, அந்த ஸ்லோகம் தான். அவருக்கு எல்லாம் ஒன்னா இருக்கு, சாத்வீகமா இருக்காரு, எந்த இதுக்கும் கவலைப்படப்படுறது இல்லை. முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும்போது இந்த 3 குணத்துக்கு உயர்வு பெற்றாதான் அப்பாற்பட்டவராக நம்ம கருதப்பட முடியும். ஓகே, சத்துவ குணத்தையும் தாண்டி போனாதான் நம்ம அதுக்கு அவருடைய நடத்தை என்ன. மேலும் அவர்
அவர் எப்படி இயற்கையின் முறைகளை மீறுக, வாட் இஸ் இஸ் பிஹேவியர் அண்ட் ஹவு டஸ் ஹி டிரான்சென்ட் த மோட்ஸ் ஆஃப் நேச்சர். அவர் என்ன பண்ணுவார் அப்படி பியூர் டிவோட்டி போனாச்சுன்னா அவர் சாதுவா இருக்க முடியும். அவருக்கு ரீபர்த்தே கிடையாது, மறுபடியும் பிறக்க மாட்டார் இல்லையா. அவர் எப்படிப்பட்டவர் தான் இருப்பார், அவர் எல்லாத்தையும் சம நோக்கில் பார்ப்பார். உங்களையும் ஒரு மாதிரி தான் பார்ப்பார். உங்கள்கிட்டையும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, எங்கள்கிட்டையும் ஆத்மா அவற்றையும் இருக்கு. எல்லாத்தையும் மனுஷங்களையும் மிருகங்கள் எல்லாத்தையும் பரமாத்மா இருக்காரு. அந்த மாதிரி எல்லாத்தையும் சம நோக்கில் பார்ப்பார் இல்லையா. நம்மளாவே இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் தெரியுமே எல்லா பாயிண்ட்ஸும். அது கரெக்டா அந்த இடத்துல நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா கிளீனா வந்துடும். ஓகே மாதாஜி, அந்த 3 பேரும் அந்த 3 குணத்தையும் தாண்டி போறவங்களோட பேர் என்ன மாதாஜி சொல்லுவாங்க? பியூர் டிவோட்டி பியூர் சத்துவகுணம். பியூர் சத்துவகுணம், உண்மையான சத்துவகுணம் தமிழ்ல சொல்லலாம் இல்லைங்களா? ஆமா, உண்மையான சத்துவகுணம். அது முக்காவாசி நம்மளெல்லாம் பார்த்து அதுக்குதான் சாதுக்கள் சன்னியாசிகள்லாம் அது இதுக்கு போறாங்க. அது போடாதான் அந்த மாதிரி போக முடியும். ஓகே ஓகே மாதாஜி. அவங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல கம்ப்ளீட்டா டிட்டாச். அந்த லைஃப் அப்படி போனா தான் அந்த மாதிரி பண்ண முடியும். நம்மளாம் அப்படி ஃபுல்லும் டிட்டாச், நம்ம 90% டிட்டாச் ஆகிறதுனால ஆசைப்பட்டு பண்ணுவோம். இருந்தாலும் 10% நம்ம அதில் தான் ஒட்டிட்டு தான் இருப்போம். மெட்டீரியல் வேர்ல்டு குழந்தை குட்டி இப்படி நம்மள அறியாத வந்துடும். போகணும்னு பண்ணல, அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் அதெல்லாம் மாற்றிக்க முடியும். ஆனால் இப்போ ப்ராக்டிஸ் கிரகஸ்தர்களாக இருந்துட்டு கம்ப்ளீட்டாக மாற்றிக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோ விசேஷம் இல்லை. ஏன்னா நமக்கு பிடிச்சிருக்க கிளம்ப மெட்டீரியல் வேர்ல்டு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகள் அதுகளுக்கு நம்ம ஒரு வழி பண்ணிவிட்டு தான் நம்ம இந்த கம்ப்ளீட்டாக பியூர் டிவோட்டியாக மாறிக்கலாம். மாறக்கூடாதுன்னு இல்லை. அதனால தான் அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 50 வயசு வரைக்கும் குழந்தைகளை வளர்க்குறது எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, காட்டுக்கு போகிறேன் வனவாசம் போகிறேன்ட்டு போயிடுவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியல. வனவாசம் போகிறதுக்கெல்லாம் அது காடே இல்லை மாதாஜி. காடு இல்லை ஒன்று, ரெண்டாவது வனவாசம் போகிறது அந்த மாதிரி உட்காந்து அவங்க தே வாண்ட் டு லீட் இந்த லைஃப் பியூர் டிவோட்டியாக இருக்கணும்னு ஆசை. ஏன்னா நம்ம கடமையெல்லாம் பண்ணியாச்சு. இந்த கடமையை விட்டுட்டு நம்ம வனவாசம் போகிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வனவாசம் இல்லை. அதாவது பியூர் டிவோட்டியாக போகிறதுங்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. இதை நம்ம கடமையை கிடுக்குன்னு முடிச்சுட்டு அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்புறமா உட்காந்து நமக்குன்னு ஒரு உலகத்தை நம்மளாவே ஏற்படுத்திக்கலாம் இல்லையா. வாட் இஸ் இஸ் பியர் அண்ட் ஹவு டஸ் ஹி ட்ரான்ஸ்லேட் டு தி மோட்ஸ் ஆஃப் நேச்சர். ஓகே எஸ் 21 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச கைலிங்கை த்ரிங்குணான் ஏதான் அதீதோ பவதி பிரபோ கிம் ஆச்சாரஹ கதம் சைதாம் த்ரீன் குணான் அதிவர்த்ததே. அர்ஜுனன் விரும்பினான், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களினின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கிறான் அப்படின்னு கேட்கிறான். அர்ஜுனன் உவாச்ச. ஓகே, இதை கொஞ்சம் சங்கரி மாத்தாச்சு நீங்க கேட்கிற கேள்விக்கு ஆன்சர் இப்போ கிடைக்க போறது. பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காத குணம், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாத குணம், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களுக்கு சமமாக பார்ப்பவனும், மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக, மண்ணுக்கு கல்லை பார்த்தாலும் அது பொண்ணா தெரியணும், பொண்ணை பார்த்தா அதுவும் கல்லு ஒண்ணுமே எல்லாம் சமமா இருக்கணும் அவனுக்கு. இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அறியாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துவனும், எல்லாவித பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் நின்று உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஓகே சங்கரி மாதாஜி. சூப்பர் மாதாஜி, சூப்பர். நல்லா உங்களுக்கு வேணுங்கிற ஆன்சர் கிடைச்சிட்டா? அதாவது இதுல இன்னொரு வட்டி படிச்சுக்கலாம். ஏன்னா இது எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட். பியூர் டிவோட்டினா என்ன, அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய குணங்கள் என்ன, அவன் என்ன பண்ணுவான், பிரகாசம், பற்று, மயக்கம் இதெல்லாம் இருக்கிறச்சே அதெல்லாம் வெறுக்காதவனும், இருக்கும்போது அது வெறுக்கவும் கூடாது, மறைஞ்சிருக்கும் போது அதுக்காக போடணும்னு ஏக்கமும் அடையக்கூடாது. இயற்கை குணங்களின் அதாவது நம்மகிட்ட ஒரு இருக்கு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று வச்சுக்கோங்களேன். நம்மகிட்ட ஒரு சின்ன வீடு 2 பெட்ரூம் ஃப்ளாட் வச்சுட்டு இருக்கோம். நமக்கு அது வேண்டாம், நமக்கு பெரிய வீடு வேணும் அப்படின்னு அந்த ஆசைக்கு போடும். இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டு நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இருக்கு போருமே அப்படின்னு சந்தோஷமா இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கிரீடியா போயிடுறோம், ரஜோகுணத்துக்கு போயிடுறோம். கிரீடியா போய் இப்போ பங்களா கட்டி போட்டுக்கலாம்னு ஆசைப்படுறோம். அந்த மாதிரி ரஜோகுணத்துக்கு போகாம நம்ம இந்த பக்கம் போகணும். இப்படி பேக்ல போகாம மேலே போறதுக்கு ஏக்கமடையாது. இயற்கை குணங்கள் ஜடவுலகளே
ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன, எல்லாத்துக்கும் குணங்கள் தான் செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இன்பம் வந்தா சந்தோஷம் இருந்தாக்க நம்ம ஒரே குதி குதி குதிச்சுட்டு ஆடிட்டு இருக்கோம். சேட் ஆயிட்டோம்னா அப்படியே சேட் ஆகி டிப்ரெஷன்ல கூட 10 பேர் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி போகாது, சமமாகவும் இருக்கணும். மண் கட்டி கல் பொன் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும். ஒருத்த புகழ்ந்துட்டாக்க ஒருத்த புகழ் உண்டா, ஐயோ அது அப்படியே ஃபிளாட்டர் ஆயிடுறோம். அப்புறம் அவன் நம்மளை திட்டாங்க, அவன் என்ன பார்த்து எப்போ பார்த்து என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறான் அப்படி அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறோம். புகழ்ச்சியும் மேய்ச்சியும் ஒன்றா ரெண்டுத்துக்குமே சமமாக பார்க்க கற்றுக்கணும். ஒன்றாக காண்படும். மான அவமானத்தால் மாறுபாடு. ஒருத்த வந்து நம்மளை எதிர்ட்டாலும் நம்ம மானம் போயிடுதே அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? ஏதாவதுனாக்கா அப்போ மானம் போகக்கூடாது. அவமானம் ஆயிடுச்சுனாக்கா அதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. எல்லாமே சமமாக இருக்கணும். அவமானம் வந்துட்டு போட்டோம். நண்பனையும் எதிரியும், நண்பன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அவனுக்கு தூக்கி வச்சுது, எதிரியை அவனை பிடிச்சது. நண்பனையும் எதிரியும் சமமாக பார்க்கணும், ஒரே போல நடத்தணும். எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் நின்று உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஓகேயா? இந்த சாப்டர்ல இதுதான் பெஸ்ட் ஸ்லோகம். 22 to 25 இருக்குது. அந்த ஸ்லோகம் 3 ஸ்லோகத்தையும் படிச்சுக்கணும். 22, 23, 24, 25 4 ஸ்லோகத்துல இந்த ஆன்சர்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு. மாதாஜி இப்ப சொன்னதெல்லாம் உண்மையான சத்துவ குணம் உள்ளவங்க, கரெக்டா? ஆமா ஆமா ஆமா, இது பியூர் டிவோட்டி. நம்ம இப்ப அதானே கேட்டோம். அர்ஜுனன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன், இதுக்கு 3 குணங்களுக்கும் தாண்டி போன அவன் எப்படி அறியப்படுகிறான்னு கேட்கிறான் 21 ஸ்லோகத்துல. அதுக்காக அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார் 22ல இருந்து 25 வரைக்கும். ஓகேயா? இப்ப 26 படிக்கோ கமலாஜி. Yes, Mataji. Mam cheyo vyabicharena bhakti yogena sevate sagunan samatityaitan brahma bhuyaya kalpate. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவர் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். தெய்வீக நிலை அடைய வழி என்ன என்று அர்ஜுனன் 3வது வினாவின் இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. தெய்வீக நிலை எப்படி அடைகிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். ஓகே, அதாவது இப்போ இது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த இதில் ஒரு சார்ஜ் மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சத்துவ குணத்துக்காரெல்லாம் பயிற்சி எங்கே உட்காந்து அவள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவா? பூங்கா இல்லை வனத்தில். ரஜோ குணத்துக்காரெல்லாம் வெறித்தனமான வாழ்க்கை வந்ததுக்கா அவளோட இடம் அதான். தமோ குணத்தில் பாப்பு, நைட் கிளப்பு, அந்த மாதிரி. அதே மாதிரி உணவு, எந்த மாதிரி உணவு? சத்துவ குணத்தில் நிறைவானது சைவ போட்டு தான் சாப்பிடுவாள். ரஜோ குணத்தில் இருக்கவெல்லாம் காரச்சாரமானது சூடானது சாப்பிடுவாள். சமோ குணத்தில் இருக்கவங்க தீண்டத்தகாதது அழுகியது அதெல்லாம் சாப்பிடுவாள். அப்புறம் மனநிலை, எப்படிப்பட்ட மனநிலை இருக்கும்? அதெல்லாம் சாப்பாட்டை வச்சே நம்ம மனநிலை ஆகிடும். மனநிலை மகிழ்ச்சி ஞானம்லாம் இருக்கும் இவாளுக்கு சத்துவ குணத்தில். இவாளுக்கு ரஜோ குணத்தில் கோபம் பேராசை. தமோ குணத்துல சோம்பேறி, மந்தம், ஆன்மீகத்தில் முன்னேற்றம் இல்லாதது, எல்லாத்தையும் கம்மியா இருப்பா தமோ குணத்துல. இது புத்தகங்கள் எந்த மாதிரி புத்தகங்கள் படிப்பா? சத்துவ குணத்துல உற்சாகம் மூட்டும் புத்தகங்கள். இவா ரஜோ குணத்துல திகில், நாவல், கற்பனை கதை படிப்பா. தமோ குணத்துல ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்களை போய் பார்த்துருப்பா. என்ன மாதிரி வேலை செய்வா? சத்துவ குணத்துல இருக்கவள முக்காவாசி ஆசிரியர்கள், அதாவது டிசிப்ளின் வேலை செய்யறதெல்லாம் சத்துவ குணத்துக்காக. அப்புறம் ரஜோ குணத்துல இருக்கிற பணம் தேன் போன்றது 10ம் செய்யும். பணத்துக்காக அவள் ராப்பாக்கில் உட்காந்து 24 ஹவர்ஸில் 20 ஹவர்ஸ் அதுக்குன்னே உழைச்சிட்டு மேனேஜிங் டைரக்டர் பெரிய பெரிய போஸ்ட்ல எல்லாம் நிறைய பணம் சம்பாதிச்சுருப்பாவா. தமோ குணத்தில் மது, போதை பொருள்கள் அதுக்கு அருமையாக இருப்பாள். ஒரு நாளில் அவளில் என்ன செய்கிற வேலை என்ன? அதிகாலை 4 மணிலேருந்து மதியம் வரைக்கும் தான் அவளுக்கு இம்பார்ட்டன்ட் சத்துவ குணத்துக்கு. ரஜோ குணத்துக்கு மதியத்திலேருந்து இரவு வரை. இவாளுக்கு சமோ குணத்துக்கு இரவு 8 மணிலேருந்து அதிகாலை 4 மணி, நைட்டில் தான் அவளுக்கு இது. அதே நைட்டில் தான் அவளுடைய வேலையெல்லாம் ஸ்டார்ட்டே ஆகும். இசை கர்நாடக இசை தான் இவளுக்கு ரொம்ப இஷ்டம் சத்துவ குணத்தில். ரஜோ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் ஜாஸ், ராக், பாட்டு, பாப். சமோ குணத்துக்காரர்களாம் கத்துற பாட்டெல்லாம் கத்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தான் அவளுக்கு பிடிக்கும். அப்புறம் இவளுக்கு என்ன மாதிரி இலக்கு இருப்பா? அவளுக்கு உயர் கிரகங்களே அடையணும் அப்படின்னு தான் இருக்கும் சத்துவ குணத்தில். இவாளுக்கு ரஜோ குணத்தில் பூலோக கிரகங்கள் மறுபடியும் பிறக்கலாமே, என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் பிறந்துட்டா என்ன அப்படின்னு அவளோடது.
தமோ குணத்தில் இருக்கிறது தாழ்ந்த இடத்துல பிறவி இருப்பாள். அந்த மாதிரி தான் பிறவி ஆயிடும். அப்படியே அவள் நினச்சிக்க மாட்டாள், அவளுக்கு தெரியாது, அவள் தான் அறியாமையில் தானே இருக்கா. அது அந்த மாதிரி அமைஞ்சு போயிடும் அப்படி. அப்புறம் வந்து செயலின் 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 பலன். செயலின் பலன் மாதாஜி. பலன் வந்து செயல். சத்துவ குணத்துக்காரர்களுக்குலாம் தூய்மை. இப்பதான் கிளியரா வந்து தூய்மை. இது வந்து ரஜோ குணத்துக்காரர்களுக்கு துன்பம். இது தூய்மை, துன்பம், இது முட்டாள்தனம் தமோ குணத்துல. அதே மாதிரி விளைவு என்ன விளைவு? உண்மையான ஞானம் கிடைக்கும் சத்துவ குணத்துக்காரர்களுக்கெல்லாம். ரஜோ குணத்துக்காரர்களுக்கெல்லாம் பேராசைக்கிறது. தமோ குணம் பைத்தியக்காரத்தனம், மயக்கம். ஓகேயா? So 27 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Brahmano hi pratishthaham amritasya vyasya cha shashvatasya cha dharmasya sukasya ikantikasya cha. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தில். இயற்கையின் பிரம்மனாக இருப்பினும் உயிர் வாழி ஜன உலகின் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புவதால் வீழ்ச்சி அடைகிறான். ஓகே, ஸ்வரூப நிலையில் அவன் ஜட இயற்கையின் முக்குணங்களில் அப்பாற்பட்டவன். பக்தி தொண்டு செய்வது மிகவும் எளிதானது. ஒருவன் எப்போதும் இறைவனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும். விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை உண்ண வேண்டும். இறைவனின் தாமரை திருவடிகளில் சமரிக்கப்பட்ட மலர்களை நுகர வேண்டும். தெய்வீக சம்பந்தமான ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திரத்தை எப்போதும் உச்சரிக்க வேண்டும். மேலும் இறைவனும் அவரது பக்தர்களும் தோன்றிய நாட்களிலும் மறைந்த நாட்களிலும் விரதங்களை அனுசரிக்க வேண்டும். இத்தகைய வழிமுறை பின்பற்றுவதால் எல்லா ஜட செயல்களிலிருந்தும் முற்றிலும் விடுபட முடியும். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போயிடுது. குணங்களில் 1-13 வரைக்கும் குணங்களை பற்றி பார்த்தோம். குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பை பற்றி பார்த்தோம். இது வந்து முறைகளை எப்படி மாற்றிக்கிறது நம்மளால அப்படின்னு பார்த்தோம். ஓகே, உங்களுக்கு இதில் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். சின்ன கதை தான், ரொம்ப சிம்பிள் தான். அது என்ன கதைன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு ஒருத்தன் வந்து காட்டுக்கு போயிருந்துருக்கான். காட்டுக்கு போகிற சமயத்தில் 3 கொள்ளையர்கள் வந்துட்டான். காட்டுக்குள்ளே அவன் கிராஸ் பண்ணி இந்த இடத்துலேருந்து அந்த பக்கம் போகணுங்கிறதுக்காக போயிருந்துருக்கான். அவன் போயிருக்கிற சமயத்தில் அவனை வந்து 3 கொள்ளையர்கள் அவன் மீது குதித்து அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பிடிக்கிறதுக்கு போகிறான். அப்போ ஒருத்தன் சொல்கிறான், இந்த மனுஷனை உசுரோட வச்சிருக்கக்கூடாது. இன்னொருத்தன் சொல்கிறான், அவன் வாளால் கொல்ல போதேங்கிறான். அவனை கொல்றதுனால, இன்னொருத்தன் சொல்கிறான், அவனை கொல்றதுனால என்ன பயன்? அவனை பேசாமல் ஒரு மரத்தில் கட்டி போட்டுட்டு வாங்குவான், அவ்வளோதான், நமக்கு வழுக்கு கிடச்சிட்டு அப்படின்ட்டு ஒரு இன்னொருத்தன் சொல்கிறான். ஸோ அதனால என்ன பண்ண, 3வது சொல்கிறது ரொம்ப இதுவாக இருக்குன்ட்டு 3 பேருமா சேர்ந்து அவனை ஒரு மரத்தில் கட்டி போட்டுட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் 3 பேரும் போயிட்டே இருக்கான். போயிட்டே இருக்கிற 3வது போனான் இல்லையா, இந்த மரத்தில் கட்டி போடுது. அவன் அங்கேருந்து வந்தான். வந்துட்டு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டோம், நான் உன்னை வந்து அவுழ்த்து விட்டுடுறேன் அப்படின்னு அவனை பிடிச்சி அவுத்து விட்டுட்டான். அவனை அனுப்பிச்சு விட்ட உடனே, அவுத்து விட்ட உடனே அவன் திருடன் சொல்கிறான், என்னுடன் வாருங்கள், நான் உங்களை வந்து இந்த மேலே வந்து எப்படி போகணும், நெடுஞ்சாலைக்கு மெயின் ரோட்டுக்கு எப்படி போகிறதுங்கிறத நான் உங்களுக்கு ரூட்டு சொல்லிடுறேன், நீங்கள் வாங்க கூட அழைச்சின்னு போகிறோம். கொஞ்சம் தூரம் அப்படி போகிறதா மெயின் ரோடு வந்துடுது. காட்டை தாண்டி காட்டிலேருந்து வெளியில் வந்துட்டான். அப்போ அந்த மனுஷன் சொல்கிறான், ஐயா, நீ எனக்கு மிகவும் நன்றாக ரொம்ப சௌரியமாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டேன், என்னோட வீட்டுக்கு வாங்கக்கூடேன் அப்படின்னு. இல்லைப்பா, நான் வர முடியாது, நான் கொள்ளையனெல்லாம் போலீஸ் தேடிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் என்னை வந்து போலீஸ் வந்து பிடிச்சின்னு போயிடும், நான் வெளியில் வந்துட்டேன்னா என்னை கண்டுபிடிச்சிடுவா, பாக்கி இன்னும் 2 பேரும் உள்ளே இருக்கா, 3 பேருமா சேர்ந்து மாட்டிடுவோம் அப்படின்னு. அதாவது இது எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம்னா, காடு தான் இந்த உலகம். 3 கொள்ளையர்கள் வந்து 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துக்கு 3 குணங்கள் காமிச்சோம். நன்மை, ஆர்வம் மற்றும் சோம்பல். அவர்கள் தான் நம் சுவையாதிவை கொள்ளையடிக்கிறார்கள். சோம்பல் நம்மை அழிக்க விரும்புகிறது. பேரார்வம் நம்மை உலகத்துடன் இணைக்கிறது. நன்மை மற்றும் சோம்பலின் பிடியிலிருந்து நன்மை நம்மை விடுவிக்கிறது. நன்மையின் பாதுகாப்பின் கீழ் கோபம், ஆர்வம், பேராசை மற்றும் சோம்பல் ஆகியவற்றிலிருந்து நாம் மீட்கப்படுகிறோம்.
நன்மை உலகின் பிழைப்புகளிலிருந்து தளர்த்தும். ஆனால் நன்மையும் ஒரு கொள்ளைக்காரன். இது கடவுளை பற்றி தூய்மையான அறிவை நமக்கு தர முடியாது. இந்த கடவுளுடைய வீட்டுக்கும் செல்லும் பாதையை மட்டுமே நமக்கு காட்ட முடியும். நாம் 3 குணங்களுக்கு மேலே உயர்ந்து கடவுளின் அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஓகேயா? இதுல ஹவு டு கோ டு பியூர் டிவோட்டியா எப்படி பியூர் சத்துவ குணத்துக்கு எப்படி ஆகணும்னா இந்த 3 குணங்களையும் தாண்டி வந்தா தான் பியூர் சத்துவ குணத்துக்கு நம்ம வர முடியும் இல்லையா? அப்படின்னு இது இந்த சாப்டர் இதோட முடியுது. இந்த ஸ்லோகத்தை சொல்லிடுறேன். ஸ்லோகத்தை சொன்ன உடனே ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராமா ஹரே ராதா ஹரே ராமா ராம ராம ராமா ஹரே ஹரே. தேங்க்யூ. श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे